ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கேஸ்பிங் அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். கேஸ்பிங் கேஸ்பிங் இந்த வார்த்தைக்கு தமிழில் விழுந்து மூச்சு விடல், மூச்சு திணறல், ஆக்சிஜன் குறைவு. மூச்சு திணறலால் ஏற்பட்ட சிரமம் இல்லைனா ஆக்சிஜன் குறைவால் சிரமம் ஏற்படுறத ஆங்கிலத்தில் கேஸ்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம 2 எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஹீ வாஸ் கேஸ்பிங் ஃபார் ஏர் ஆஃப்டர் ரன்னிங். ஓடுவதற்கு பிறகு அவர் சுவாசிக்க முயன்றார். செகண்ட் எக்ஸாம்பிள், ஷீ வாஸ் கேஸ்பிங் இன் சர்ப்ரைஸ் அட் த நியூஸ். செய்தியை கேட்டதும் அவள் ஆச்சரியமாக சுவாசிக்க ஆரம்பித்தாள். இன்னொரு வீடியோவில் வேற ஒரு வார்த்தைக்கு தமிழ்ல என்னன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.